ஹலோ காய்ஸ், வெல்கம் டு ட்ரெண்ட் பைட்ஸ். இன்றைக்கி ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான தாபா ஸ்டைல் சிக்கன் கறி தான் பார்க்க போகிறோம். இதை நம்ம எப்படி ஈஸியாக ரொம்ப டேஸ்டியாக பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு ஸ்பெஷலான மசாலா பவுடர் இப்போ ரெடி பண்ணிக்க போகிறோம். 2 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் மிளகு, ஒரு 1/4 ஸ்பூன் ஜீரகம், 2 ஸ்பூன் மல்லி இதெல்லாம் சேர்த்து நல்லா பேனில் ஃப்ரை பண்ணிக்கலாம். ட்ரை ஃப்ரை பண்ணி அதை பொடிச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போது சிக்கன் கறி செய்கிறதுக்கு கடாய் வச்சு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து 1 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் வெட்டி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நான் 2 பெரிய சைஸ் வெங்காயம் சேர்த்துருக்கேன். 2 பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது நான் 2 மீடியம் சைஸ் தக்காளியை கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்து நான் அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து எண்ணெய் விட வதக்கிட்டு புதினா கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். இப்போது மஞ்சள்தூள், கரம் மசாலா, கொஞ்சம் சிக்கன் மசாலா சேர்த்துட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்தாலும் முன்னாடி ஒரு மசாலா பவுடர் ரெடி பண்ணோமே அதை இப்போ சேர்த்து கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா மசாலா எல்லா இடத்துலையும் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா சேர்த்து விட்டுக்கோங்க. இதுக்கு நம்ம தயிர் 1 ஸ்பூன் தான் சேர்க்க போகிறோம். இப்போது இந்த மசாலாலாம் ரெடி ஆனோன்னா மசாலாவை ஒதுக்கிட்டு அதே கடாயில் ஒரு 2 முட்டையை உடச்சி ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்து அந்த முட்டையை நல்லா நம்ம பொடி மாஸ்லாம் பண்ணுவோம் இல்லையா, அதை மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஒரு கன்சிஸ்டன்சி நான் இப்போ காட்டுறேன். இந்த கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நல்லா நம்ம திரிச்சு விட்டுட்டு இப்போ நம்ம மசாலாவோட பிளெண்ட் பண்ண போகிறோம். இப்போ நல்லா மசாலாவோட பிளெண்ட் பண்ணியாச்சு. இப்போது நம்ம சிக்கனை சேர்த்துக்கலாம். இப்போ சிக்கனை சேர்த்துட்டு சிக்கனும் அந்த மசாலாவும் நல்லா சேர்கிற அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுக்கணும். இப்போ அந்த முட்டை மசாலா எல்லாம் சேர்த்து ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும் சிக்கனுக்கு. இதெல்லாம் கிளறி விட்டுட்டு நல்லா மூடி போட்டு ஒரு 10 மினிட்ஸ் சிம்லேயே விட்டுருங்க. இப்போ கொஞ்சம் தண்ணி விட ஆரம்பிச்சிருக்கோம் சிக்கனை. தண்ணி விட ஆரம்பித்ததும் இப்போ நான் ஒரு 2 டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு இன்னும் நல்லா கன்சிஸ்டன்சியில் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு மூடி வச்சுட்டேன். சிம்மர்லேயே ஒரு 20 மினிட்ஸ் விடுங்க. சிக்கன் நல்லா வெந்துடும். பாருங்கள், தாபா ஸ்டைல் சிக்கன் கறி சூப்பராக ரெடியாக இருக்குது. இதை பஞ்சாபி நான்வெஜ் தாலி கூடலாம் சர்வ் பண்ணுவாங்க. இது நம்ம வீட்லேயே ஈஸியாக பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இதை நல்லா இன்னும் பண்ணி கூட திக்காக்கி நம்ம சப்பாத்தி பரோட்டாக்கு கூட வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது கொத்தமல்லி தூவி இறக்கி விட்டுடலாம். அவ்வளோதான், தாபா ஸ்டைல் ஈஸியான சிக்கன் கறி ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நிறைய சிக்கன் கிரேவிஸ் நம்ம பிளேலிஸ்ட்டில் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் எங்கள் எஃபர்ட்டுக்கான பலன் கிடைக்கும். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் வேணும்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.